ஓனரே, அவளுக்கு கறி வாங்கி போடியா, பாவம். ஆமா ஓனரே, கறி திங்காம ஏங்கி போயிட்டா. புரட்டாசி எப்பதான்டா முடியும்? அவளை பார்க்க எங்களுக்கே கஷ்டமா இருக்குடா. கறி திங்காம மெலிஞ்சு போயிட்டா. நாக்கு செத்து 40 நாள் ஆச்சு. ஆமா ஓனரே. என்ன நோமா ஓனரே, இவ மேல என்னடா திடீர்னு அக்கறை? இவன் மேலையா? அடங்கொப்புறானே, அங்க பாறா. புரட்டாசி உங்களுக்கு தானே. அந்த பொட்டனா என்னடா பண்ணுச்சு? பாவம் புல்ல தின்னுட்டு கிடக்கு.